Assalamualaikum. Hope you all are doing good. மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது வெளியாகினா ரொம்பவே நல்லா இருக்கும் இல்லையா? அதுலேயுமே தண்ணி இருக்கிற இடம்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லை, எல்லாருமே சரியான ஜொலி ஆகிடுவோம். ஸோ நாங்களும் அப்படித்தான் இந்த வெயிலுக்கு எங்கேயாவது தண்ணி இருக்கிற இடத்துக்கு போம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணின இடம் தான் சடையந்தலாவே. பட் நாங்கள் சடையந்தலாவைக்கு போனோம், எங்களால் உள்ளுக்கு போக முடியலை. ஏன்னு சொன்னால் அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ அந்த க்ரௌடுக்குள்ளே போய் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சடன்லியாக நாங்கள் எங்களோட பயணத்தை சேஞ்ச் பண்ணிட்டோம். எவ்வளோதான் நம்ம காரில் வேனில் அப்படி பெரிய வாகனங்களில் போனாலும் இந்த பைக்கில் போகிற ஒரு சந்தோஷம் இருக்கே, அது சொல்லவே இயலாது. ஏன்னு சொன்னால் அந்த பைக்கில் போகக்க அவ்வளோ காத்தோட்டமாக எல்லா காற்றுமே பட்டு மனசுக்கு ராகத்து அவ்வளோ ஃப்ரீயாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எங்களுக்கு இந்த பைக் பயணம் அவ்வளோ பிடிக்கும். எங்களோட பயணம் திடீரென்று சேஞ்ச் ஆகிட்டு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நாங்கள் அப்படி வந்த இடம்தான் இக்னியாகலை டிஎஸ் சேனநாயக்கா சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உண்மையிலேயே இது அவ்வளோ பெரிய சமுத்திரம் இந்த கிழக்கு மாகாணத்தில், அதுலேயும் அம்பாறையில். இந்த சமுத்திரத்தால் தான் நிறைய விவசாய நிலங்களுக்கு நீர் போகுது. பட் இந்த இடம் மழை டைமில் ஃபுல்லாகவே நிரம்பும். ஏன்னா கிட்டத்திலையும் பெஞ்ச மழையில் தான் இது இவ்வளோத்துக்கு நிரம்பியிருக்குது. பட் இதில் அளவு தாண்டிடும் அப்படின்னு சொன்னால் இது வெடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அம்பாறை மாவட்டம் ஃபுல்லாகவே தாண்டும். அது மட்டும் இல்லை, அம்பாறையை சுற்றி இருக்க எல்லா பிரதேசங்களுமே அவ்வளோத்துக்கும் சேதமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்னத்திலிருந்தே எங்களுக்கு இது கேள்விப்பட்டு பழக்கமான உண்டு. ஏன்டா இக்னியாகலை அந்த டேம் நிரம்பிட்டு வெடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படின்லாம் நியூஸில் சொல்லுவாங்க. அடிக்கடி கதைப்படும் மழை டைமில். ஸோ எங்களுக்கு இது ஒரு பரிச்சயமான ஒரு கதை தான். நாங்கள் வார வழியிலேயே லஞ்சையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ எங்களோட லஞ்ச் இக்னியாகலையில் தான் சாப்பிட்டோம். உண்மையிலேயே இந்த இடம் அவ்வளவு நேச்சரான அழகான இடம் உண்டு. அந்த மலைகள் வளைச்சி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பக்கத்துல எல்லாம் அந்த விவசாய நிலங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே டிஎஸ் சேனநாயக்காவை ஞாபகார்த்தமாக அவங்களுக்கு ஒரு சிலையும் செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் சின்ன பருவத்திலெல்லாம் அந்த ஸ்கூல் ட்ரிப்புன்னு கூட்டி போவாங்க. தானே ஆகவும் சின்னத்தில் ஒரு 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு படிக்கிற பருவத்திலெல்லாம் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். நான் ஸ்கூல் ட்ரிப்பில் ஸ்காலர்ஷிப் ட்ரிப் டைமில் இங்கே வந்திருக்கேன். அதான் நான் ஃபஸ்ட்டுக்கு வந்தது. ஃபெமிலியெல்லாம் நிறைய வந்திருக்கேன். பட் நான் ஃபஸ்ட்டுக்கு வந்தது எங்களுடைய ஸ்கூல் ட்ரிப் டைமில் தான். அந்த பயணத்தை என்னால் இப்போ கூட மறக்கவே இல்லாதண்டா, அவ்வளோ ஞாபகம் எனக்கு இங்கே ஸ்கூலால் வந்தது. அவர் அண்டிய சேனநாயக்க இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தள்ளி தள்ளி குட்டி குட்டியாக விளங்குறதெல்லாம் இந்த குட்டியாக இருக்கிற தீவுகள் தானே, யாரும் இல்லை, சும்மா ஒரு நிலப்பரப்பு அப்படி தீவுகள் தான் அது. பட் இந்த யானைகளில் நடமாட்டம் அதிகமாகவே இங்கே காணப்படும். இங்கேயுமே இந்த இடத்துலையுமே போகக்குள்ளெல்லாம் நிறைய அந்த யானைகளில் அந்த இதுகள் மலங்கள் எல்லாம் அப்படி இருக்கும். ஸோ டூரிஸ்ட் எல்லாம் இந்த இடத்துக்கு நிறையவே வருவாங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்போம், டூரிஸ்ட் எல்லாம் அந்த போட்டிங் செய்கிற மாதிரி. ஸோ இந்த போட்டிங் எல்லாருக்குமே டூரிஸ்ட்டும் போகலாம், நம்மளும் போகலாம். நிறைய டூரிஸ்ட் இங்கே விரும்பி வரது அந்த யானைகளெல்லாம் பார்க்குறது தான். அந்த போட்டில் போய் அந்த தீவில் யானைகளை பார்க்குறது தான் அநேகமாக இங்கே விரும்பி வராங்க.
இந்த ரோடால் போக ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த மலைகள் பார்க்குறதுக்கு, வளர்ச்சி மரங்கள், புல்வெளி, ரொம்பவே மனதுக்கு இதமான ஒரு காட்சி அப்படின்னு சொல்லித்தான் சொல்லணும். இதை நமக்கு ஃப்ரீயான டைம் கிடைக்கக்குள்ள இப்படியான பயணங்களை நம்ம அடிக்கடி போய்க்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ இருக்க காலகட்டங்களில் ப்ரெஷர், டென்ஷன் அப்படின்னு சொல்லி கூடுதலாக வந்துட்டு டிப்ரெஷன்லேயே இருக்கோம். ஸோ அதனால் இப்படி பயணங்களை நம்ம தொடர்ந்து இல்லை, நமக்கு டைம் கிடைக்கிற டைமில் போனோம்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு ஒரு மைண்ட் ஃப்ரீ, ஒரு ரிலாக்ஸ் ஒன்று சொல்லி வரும். ஸோ உங்களாலேயும் ஏண்டால் நீங்களுமே வந்துட்டு பெருசாக இல்லாமலுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இடங்கள், சின்ன சின்ன இடங்களுக்கு நீங்கள் ஃபேமிலியாக அப்படியே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்குமே வந்துட்டு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி அங்கே முடிச்சுட்டு நாங்கள் ஒலிவில் பாலமுனை பீச்சுக்கு வந்திருந்தோம். ஸோ இது வந்துட்டு ரெகுலராக நாங்கள் வார ஒரு இடம் தான். இந்த பார்க் வந்துட்டு எங்களுடைய சின்னவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னென்னு சொன்னால் ஃப்ரீயாக இருந்து விளையாடலாம்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நேரம் சின்னவங்களையும் ரெஸ்ட்டாக விளையாட விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா மிச்ச நேரமாக பைக் ரைடில் வந்தவங்க டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ பின்னால் வந்துட்டு பீச்சில் நாங்கள் போய் அதை முடிச்சுட்டு ஸ்நாக்ஸுகள், ஐஸ்கிரீம் அப்படியெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு டின்னர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு போயிருந்தோம். இந்த ஊரில் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று திறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மீட் அண்ட் ஈட் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே உங்களில் நிறைய பேருக்கும் இப்படியான பைக் ரைடு அனுபவங்கள் நிறையவே இருக்கும். ஸோ உங்களோட அனுபவங்களையும் எங்களோட மறந்துடாமலுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திப்போம்.